சில குழந்தைகளுக்கு சளி, இருமல், காய்ச்சல், ஈஸ்னோஃபிலியா அந்த மாதிரி கப சம்பந்தமான நோய்கள் அடிக்கடி வந்துகிட்டே இருக்கும். அவங்களுக்கு பழைய காலத்தில் யூஸ் பண்ண ஒரு பாட்டி வைத்தியம் தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். இதுக்கு தேவையான பொருட்கள்னு பார்த்தோன்னா வெந்தயம், வேப்பிலை கொழுந்து, மிளகு இந்த மூணையுமே ஈக்குவல் ப்ரொபோர்ஷன் எடுத்து நல்லா அம்மியில் வச்சு நல்லா அரைச்சிடணும். அரைச்சி பட்டாணி அளவு மாத்திரையாக உருட்டி நிழலில் காய வச்சு எடுத்துங்க. இது குழந்தைகளுக்கு ஒரு மாத்திரை தாய்ப்பாலில் இல்லை தேனில் இல்லை வெந்நில எல்லாத்துக்கு நல்லா கரைச்சி கொடுத்துடணும். இதை பெரியவங்களும் யூஸ் பண்ணலாம். பெரியவங்க யூஸ் பண்ணோம் அப்படின்னா இது காலையில் ஒரு மாத்திரை, நைட்டு ஒரு மாத்திரை வெந்நில இல்லை தேனில் எடுத்துங்க. எடுத்து பார்த்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.